ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஹையரில் புதுசாக லான்ச் ஆகிருக்கிற 1.5 5 ஸ்டார் இன்வெர்டர் ஸ்ப்ளிட் ஏசி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதனுடைய மாடல் கோட் பார்த்திங்கன்னா HSU18K-PY-SBE-Inverter. இதாங்க மாடல் கோடு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட் டிசைன். இந்த மாலோடைய ப்ராடக்ட் டிசைன் இன்டோர் பார்த்திங்கன்னா 91.6 சென்டிமீட்டர் வித்தில் அண்டு 36.6 சென்டிமீட்டர் ஹைட்லேயும் 22.3 சென்டிமீட்டரில் டெப்த்லேயும் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 11.5 kg தான். ரொம்பவுமே வெயிட் கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக மாட்டுறதுக்கும் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாமளும் எதாவது சப்போஸ் ஃபில்டர் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இதனுடைய அவுட்டோர் வந்து பார்த்திங்கன்னா 78 சென்டிமீட்டர் வித்து, 54.5 சென்டிமீட்டர் ஹைட்டு, 29.5 சென்டிமீட்டர் டெப்த்துன்ட்டு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெயிட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் வெயிட் கம்மி தான், 24.4 கிலோகிராம். ஸோ டெக்னீஷியன் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இறக்கி ஏற்றுனா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஸோ இதனுடைய வெயிட்டும் ரொம்பவும் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதனுடைய அதர் ஃபியூச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். ப்ராடக்டோடைய அதர் ஃபியூச்சர்ஸு சூப்பர் கூலிங் டெக்னாலஜியில் கொடுத்துருக்காங்க. இது என்ன பெனிஃபிட்னால், உங்களுக்கு வந்து ஏசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சடனாக டெம்பரேச்சர் வந்து ரன்னிங்கில் இருக்கிறப்போ மாற்றத்துனா 10 செகண்டில் உங்களுக்கு வந்து கூலிங் வந்து டெம்பரேச்சர் மாற்றி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜிலாம் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராஸ்ட் செல்ஃப் க்ளீன் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஏசியில் இருக்கிற டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணிவிடும். எப்படி பார்த்திங்கன்னா, இதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க ரிமோட்டில். இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா செல்ஃப் க்ளீனிங்ட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அவுட்டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஓடும். அப்புறம் இன்டோர் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஓடும். எதுக்காக அவுட்டோர் வந்து 20 நிமிஷம் ஓடுது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸு அவுட்டோர் ரன் ஆகிறப்போ உங்களுக்கு வந்து இன்டோரில் வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ இன்டோரில் தானே உங்களுக்கு டஸ்ட்டுலாம் படியுது, அந்த டியூப்ஸில் ஃபுல்லாக டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகி அடுத்த ஒரு 10 மினிட்ஸ் வந்து இன்டோர் வர்றப்போ உங்களுக்கு ஐஸ்லாம் ஃப்ரீஸ் ஆகி அந்த ஐஸ் வந்து வாட்டரா மாதிரி அவுட்டோர் வழியாக வெளியில் எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் ஏர் வந்து நல்லா கிளியராக கிடைக்கும். ஸோ இந்த டெக்னாலஜி இதில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவும் பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்தது இதனுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1.5 டன், சூட்டபிள் ஃபார் பிக் சைஸ் ரூம்ஸ் சொல்கிறாங்க. ஸோ பெரிய ரூம்ஸுக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த சைஸ்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா 140 ஸ்கொயர் ஃபீட்டு டு 150 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு பெரிய ரூம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதனுடைய எனர்ஜி ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டாரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய எனர்ஜி கன்சம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 743.05 யூனிட்ஸ் வரைக்கும் எடுத்துக்குது. ஸோ இது வந்து ஒரு வருஷத்துக்கு, ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக கால்குலேட் பண்ணி பார்த்திங்கன்னா 62 யூனிட்ஸ் தான் எடுத்துக்குது. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு 100 யூனிட்ஸ் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படி கணக்கு பண்ணுறப்போ இந்த ஏசி யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீ கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி பார்த்தா கிடைக்குது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து இதனுடைய கண்டென்சர் காயில். ஸோ இது காயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பரில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரொடெக்டட் வந்து பார்த்திங்கன்னா லாக்யூர் கோட்டிங்கில் எனி ரூஃப் PUF 103 கிராஸ் லிங்க்டு யூரித்தன் பேஸில் கொடுத்துருக்காங்க. அக்ரிலிக் ரெசின் டிரான்ஸ்லண்ட் கிளாஸ் ஃபினிஷிங் கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 100% க்ரூடு காப்பர் சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க இன்டோர் அண்ட் அவுட்டோருக்கு. ஸோ நம்பி வாங்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் பேஸ்டு காயில் தான். இதனுடைய ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா R32 கேஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து R32 கேஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குளோபல் வார்மிங் பொட்டன்ஷியல், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தும் ப்ரொடெக்டடாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த கேஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியான கேஸ் தான். இருந்தாலும் நம்மளுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் நம்மளுடைய ஹெல்த் பாதுகாப்புக்கும் இந்த கேஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ப்ரீமியமாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதில் ஒரு சில ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் சொல்ல பார்த்தோன்னா 5 ஃபேன் ஸ்பீட் உங்களுக்கு வந்து இன்டோர் வந்து 5 ஃபேன் ஸ்பீடில் கொடுத்துருக்காங்க. ஏர் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா 20 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகும் ஏர் ஃப்ளோ. ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷனோட இந்த ஏசி யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 120 வோல்டேஜ்லேருந்து 290 வோல்டேஜ் ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டெபிலைசர் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இன்வெர்டர் பேஸ் பண்ணி தான் வருது. இது இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு வைஃபை கண்ட்ரோல், வாய்ஸ் கண்ட்ரோல், ஆன் ஆஃப் டைமரில், அப்புறம் வந்து சூப்பர் குவைட் மோடு, இந்த மாதிரி மோடெலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணியும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்தது இதனுடைய வாரண்ட்டி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வந்து ப்ராடக்ட் வாரண்ட்டி, ப்ராடக்ட்டுக்கான வாரண்ட்டி. அடுத்து 5 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிசிபி போர்டும், அடுத்து 12 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்ட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் எக்கனாமிக்கல் ரேஞ்சில் நினைக்கிறவங்க இந்த ஏசி தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் தான் பை பண்ணேன். ஸோ எனக்கு எல்லாமே அதில் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயாகவும் கிடச்சிது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஏசி நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி நீங்களும் பை பண்ணுங்கள். இதோட நான் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. ஸோ இதேமாரி அடுத்த வீடியோ அடுத்த ஏசி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.